Hi, hello friends, இது உங்கள் டோனிஸ் ஜாயிண்ட் அண்ட் நீங்கள் பார்க்க போகிற வீடியோவில் நான் நியூ ஃபோன் OnePlus NORD அண்ட் அதோட ஃபீச்சர்ஸ் சாம்பிள் பிக்சர்ஸ் அதுக்கப்புறம் பில்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்கலாமா அப்படின்ற பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வீடியோட கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்ஸ் பண்ணுறப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சிக்னிஃபிகண்ட்டாக நோட் பண்ணுற விஷயம் என்னென்னா, மற்ற OnePlusல இருக்கிற பாக்ஸஸ்லாம் நல்ல ஒரு பெருசாக இருக்கும். பட் நம்ம நாடோட பாக்ஸ் வந்து நல்ல ஒரு காம்பேக்டாக ஹேண்டியாக இருக்குது. ஏன்னா அந்த நாடுன்றது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு புதுசாக ஒரு சீரீஸ் மாதிரி விட்டுருக்காங்க. ஸோ வந்துட்டு இனிமேல் நாடு O2, 3 அப்படி மாதிரிலாம் வரப்போகுது. ஸோ வந்து நாடோட பாக்ஸ் வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்காங்க. அண்டு அந்த பாக்ஸ் நல்ல ஒரு ப்ரீமியமான ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் வாங்கியிருக்க வேரியண்ட் வந்து 12GB RAM அண்ட் 256 இன்டர்னல் இருக்கிற வேரியண்ட். அண்ட் இதில் வந்து நான் வந்து கிரே கலர் சூஸ் பண்ணேன். அதுவும் நான் ஏன்னு சொல்கிறேன் கடைசியில். அண்ட் வந்து இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறதுலே வந்து எனக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சு இந்த ஃபோன். ஸோ இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் நம்மளோட ஃபோன் இருக்குது. அண்ட் உள்ளே வந்து மற்ற என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து மேனுவல் இருக்கும். அதுக்கப்புறம் OnePlusல வந்து எல்லா மொபைல்ஸ்லேயே வந்து அவங்க வந்து பேக் கேஸ் கொடுத்துருவாங்க. ஸோ நாடோட பேக் கேஸ் வந்து ஒரு டிசைனோட வந்திருக்கு. மற்ற எல்லா பேக் கேஸில் டிசைன் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ நாடில் வந்து புதுசாக ஒரு டிசைனோட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து நம்ம ஃபோனில் வந்து ஹையஸ்ட்டு SAR வேல்யூ, அது SAR வேல்யூ, அது ரேடியேஷன் வந்து ரொம்ப ஒரு கம்மியாக இருக்கும் இந்த ஃபோனில் OnePlus மொபைல்ஸில் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் வந்து ஸ்டிக்கர்ஸ், அதுக்கப்புறம் யூசர் மேனுவல் எல்லாமே இருக்குது நம்மளோட இதுலேயே பாக்ஸ்லேயே. அண்ட் வந்துட்டு மற்ற எல்லாம் OnePlus கொடுத்துருக்க மாதிரி சேம் 30W சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஸ்பீடாக சார்ஜ் ஏறிடும். அதுவும் இல்லாமல் OnePlusல வந்து இப்போ ½ அன் ஹவரில் வந்து 80% கிட்ட சார்ஜ் ஏறிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நாடில். அண்ட் வந்து OnePlus 7 அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு ஒரு 200-300 mAh வந்து அதிகமாகவே இருக்குது நாடில். ஏன்னா வந்து 70ல் வந்து பார்த்திங்கன்னா 3800 mAh தான். ஆனால் வந்து நாடில் வந்து 4100 mAh கிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காகவே இருக்கும் 70யோட. ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் ஃபஸ்ட் கையில் பிக் பண்ணோன்னே மைண்டுக்கு வர ஃபஸ்ட்டு தாட் என்னென்னா இவ்வளோ ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது அண்ட் இவ்வளோ ஒரு கிளாஸியான ஒரு எஃபெக்டில் இருக்குது ஃபோன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மற்ற OnePlus ஹேண்டில் பண்ணிட்டு அண்ட் மற்ற ஃபோன்ஸில் ஹேண்டில் பண்ணிட்டு இதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஒரு ப்ரீமியம் ஃபினிஷில் இருக்குது இந்த ஒரு ரேஞ்சில். அண்ட் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்ஸ் இருக்குது ஃபோனுக்கு. அண்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல அந்த ஒரு OxygenOSோட அந்த ஒரு ஃபீலே செம்மையாக இருக்குது. அண்ட் 90Hz வந்து ரிஃப்ரெஷ் ரேட் இருக்குது ஃபோனில். அண்ட் இந்த ஃபோனோட ஃபுல் ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்றலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அவுட்டோரில் போய் கேமராவில் வச்சுட்டு ஷூட் பண்ணிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குது அந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நம்ம இண்டோரில் எடுத்த அந்த ஃபோட்டோ சாம்பிள்ஸ் அண்ட் வீடியோ சாம்பிள்ஸ் மட்டும் கடைசியில் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் இந்த வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த டெக்ஸ்சர் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது அண்ட் எப்படி ஒரு வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி. அண்ட் அந்த டெக்ஸ்சர் உண்மையாலே சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த மாடலில் நாடில். அண்ட் இந்த கலரும் எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிச்சு. ஸோ நான் தான் வந்து ப்ளூ செலக்ட் பண்ணாமல் நான் வந்து கிரேவே எடுத்தேன். ரொம்ப ஒரு செமையான ஒரு டெக்ஸ்சரில் பண்ணியிருக்காங்க இந்த ஃபோனை. செம ஒரு ப்ரீமியமான ஒரு லுக் இருக்குது இந்த ஃபோனுக்கு. ஃபோனோட பேசிக் ஸ்பெசிஃபிகேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Snapdragon 765 ப்ராசர், நியூ ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து 12GB RAM அண்ட் 256 இன்டர்னல் இருக்குது இந்த ஃபோனில். கேமரா வந்து OnePlus 8ல் இருக்க அதே கேமரா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா 90Hz Fluid AMOLED 6.44 டிஸ்பிளே இது. அண்ட் வந்து Android 10ல் ஆப்ரேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் OnePlus NORDல எடுத்த ஃபோட்டோ வந்து பார்த்துட்ருக்கீங்க. கலர்ஸ்லாம் வந்து பாருங்கள், ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டாக இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப ஒரு விவிடாகவும் இருக்கும். ஸோ கிளாரிட்டிக்கு வந்து ஒரு விதமான காம்ப்ரமைஸுமே இல்லை. உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோ ரெசல்யூஷன் எல்லாமே வந்து ரொம்ப ஹையராக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து 4K 60 FPS வரைக்கும் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். அண்ட் பேக்கில் வந்து நீங்கள் 4K 30 FPS வரைக்கும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். அதுலேயே உங்களுக்கு 2 மோட் இருக்கும், நார்மல் மோட் அண்ட் சினி மோடுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நீங்கள் வந்து மாற்றி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு ஒரு விதமான உங்களுக்கு காம்ப்ரமைஸுமே இல்லை. ஸோ வந்துட்டு கேமராவை பற்றி கேட்டிங்கன்னா உண்மையில அல்டிமேட் அப்படின்றது தான் என்னோட வந்து ஒப்பீனியன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் நீங்கள் உடனே பார்க்க முடியும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.